Hi friends, welcome to all. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ECRல இருக்கிற நைனார் குப்பம் அப்படின்ற அந்த பீச்ல போய் நம்ம ஃப்ரெஷ்ஷா இன்னைக்கு மீன் வாங்க போறோம். அதோட வீடியோ தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நான் ரோட்லலாம் டிராவல் பண்ணி கரெக்ட்டா பீச்சுக்கு நாங்க வந்துட்டோம். இங்க பீச்ல நீங்க மீன் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா மார்க்கெட் மாதிரி 9 மணி 10 மணிக்கெல்லாம் நீங்க வரக்கூடாது. காலையில ஒரு 7 மணிக்கெல்லாம் பீச்ல இருக்கிற மாதிரி நீங்க இருக்கணும். ஏன்னா 7 மணிக்கெல்லாம் அந்த போட்லாம் மீன் பிடிச்சிட்டு கடல்ல இருந்து வெளியில வர ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த டைம்ல நம்ம கரெக்ட்டா அங்க இருந்தா தான் என்ன மீன் வேணும் அப்படின்றத நம்ம பார்த்து வாங்க முடியும். அதே டைம்ல ஃப்ரெஷ்ஷாவும் வாங்க முடியும். கொஞ்சம் லேட்டா வந்தாலும் இந்த ஏரியால மீன் கிடைக்கும். பட் இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டா ஃப்ரெஷ்ஷா வாங்க முடியுமா அப்படின்றது வந்து என்னால சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க வெளியில சேல் பண்ணுவாங்கங்களா அவங்க கிட்ட வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ காலையில் 7 மணிக்கெலாம் அந்த பீச்சில் இருக்கிற மாதிரி வந்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக நமக்கு என்ன மீன் வேணும் அப்படின்றத பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணி வாங்க முடியும். அதே மாதிரி நீங்கள் இங்கே மீன் வாங்க வரும்போது வீட்டில் இருந்தே மீன் வாங்குறதுக்கான பேக் எடுத்துகிட்டு வந்துடணும். ஏன்னா நம்ம போட்டில் இருந்தே அப்படியே வாங்குறதுனால அவங்க ஹேரி கவர்ஸ்லாம் எதுவும் வச்சுருக்க மாட்டாங்க. வீட்டிலேருந்து நம்ம பேக் எடுத்துகிட்டு வந்தால் அதில் நம்ம வாங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பீச்சில் வந்து மீன் பிடிக்க டெய்லியுமே போவாங்க. இந்த கவர்மெண்ட் வந்து பீச்சில் மீன் பிடிக்க போகக்கூடாது, காற்று அதிகமாக இருக்குது, மழை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த நாட்களை தவிர மற்ற நாட்கள் எல்லாமே இங்கே டெய்லியும் போட்டுக்கு போவாங்க. ஆனால் சாட்டர்டே சண்டேஸ் வந்தால் நிறைய ஃபிஷ் வெரைட்டிஸ் வந்து பார்த்து வாங்க முடியும். அது மாதிரி இந்த போட்டில் வந்து கயிறு கட்டி ட்ரக்கர் வச்சு இழுக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த டைமில் இது பக்கத்தில் போகாதீங்க. ஏன்னா நாங்கள் நின்று இதை வந்து வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ரோப்பு கட்டாகி பக்கத்தில் வந்து நல்லா ஃபோர்ஸாக அடிச்சிருச்சு. எங்கள் மேலே அடிக்கலை, ஆனால் அது கட்டாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இழுக்கிறாங்கன்னா நம்ம மீனை பார்க்குற அந்த ஆர்வத்தில் ரொம்ப க்ளோஸாக போய் நின்றக்கூடாது. இது மாதிரி கட்டி இழுக்கிறாங்கன்னா அதை விட்டு கொஞ்சம் தூரமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் அந்த கயிறு கட்டாகும் போது நம்ம மேலே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு போட்டாக 6 மணி 6:30 இருந்தே வெளியில் வர ஆரம்பிக்கும். மீன்லாம் இந்த கூடையில் அப்படியே தட்டுறாங்க பாருங்கள். இந்த இறாலாம் தனியாக எடுத்து வைக்கிறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வெயிட் போட்டு தான் தருவாங்க. 1 கிலோ எவ்வளோன்னு சொல்லி நமக்கு சொல்லுவாங்க. இந்த கீழே தட்டி இருக்கிற இந்த மீனில் நமக்கு என்ன மீன் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க நமக்கு எவ்வளோக்கு கேட்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து அதை வந்து தனியாக எடுத்து தருவாங்க. இதில் நிறைய மீன் இருக்குது. நமக்கு எந்த மீன் பிடிச்சிருக்கோ, இப்போ காரப்பொடி வேணா காரப்பொடி, ஊடா மீன் வேணா ஊடா மீன், நண்டு தனியாக வேணா நண்டு, இப்படி நம்ம கேட்டோம்னா தனியாக நமக்கு விலை பேசி தருவாங்க. அவங்க சொல்கிற விலையே இல்லை, நம்ம அதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கூட வாங்கலாம். இந்த இறாலாம் பாருங்கள், அப்படி நாங்கள் பார்க்கும்போது வந்து உயிரோடையே இருந்துச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷானது. இதில் வந்து மேக்ஸிமம் ஐஸ் மீன்லாம் கொண்டு வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. போட்டில் இருந்து நேரடியாக நம்ம வாங்குறதுனால ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அந்த அண்ணா வந்து 450 ரூபாய்க்கு கேட்டாங்க. ஜாஸ்தியாக இருக்குது, அதனால 450 ரூபாய்க்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு அண்ணா இதை 500 ரூபாய்க்கு வாங்கினாங்க. எல்லா நண்டுமே நல்லா உயிரோட ஃப்ரெஷ்ஷாக லைவாக இருந்தது. இந்த கவர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இந்த போட்டில் இருந்தே நம்ம நேரடியாக வாங்கும்போது தான் நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லேட்டாக இது எல்லாமே வந்து இந்த மாதிரி அன்னக்கூடையில் மொத்தமாக போட்டோ இல்லை ஒரு பேஸ்கெட்டில் போட்டோ ஏழை விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா ரீசேல் பண்ணுவாங்கள்ல, அவங்கக்கிட்ட விற்றுருவாங்க. அதுக்கப்புறமா நம்ம அவங்கக்கிட்ட வாங்கும்போது இவங்கள விட கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா இவங்கக்கிட்ட இருந்து வாங்கிட்டு அவங்களுக்கு ஒரு மார்ஜின் வச்சு தான் அதை நமக்கு சேல் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஊடா மீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார்னரில் வச்சுருக்காங்களா, அந்த மீன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 1800 ரூபாய் சொன்னாங்க. ஃபைனலாக 1500 ரூபாய்க்கு இதை வந்து சேல் பண்ணாங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஒரு செத்து போன ஒரு மீன் கரை ஓரமாக ஒதுங்கி இருந்துச்சு. இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மீனவன் அவங்க சேனல்லலாம் காமிச்சிருப்பாங்க பாருங்கள். நல்லா பால் மாதிரி ரவுண்டாக உருண்டு வரும், அந்த மீன் தான். அது செத்து போயிட்டதுனால ஒரு கரை ஓரமாக ஒதுங்கி இருந்தது. ஜஸ்ட்டு காமிக்கலான்றதுக்காக வீடியோ எடுத்தோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பெரிய பெரிய மீன்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நமக்கு என்ன மீன் வேணுமோ அதை பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். இது 2 மீன் வந்து 1800 ரூபாய் சொன்னாங்க ரேட்டு. இங்கே வந்து நம்ம மினிமம் 100 ரூபாயிலிருந்து
எவ்வளோ ரூபாய்க்கு வேணாலும் நம்ம ஃபிஷ் வாங்கிக்கலாம். மினிமம் 100 ரூபாயிலேருந்து தான் தருவாங்க. 100 ரூபாய்க்கு கம்மியாக ஃபிஷ் நம்ம வாங்க முடியாது. திருக்க மீன்லாம் நிறைய இருந்துச்சு. இந்த எல்லோ கலர் மாதிரி ஒரு மாதிரி லைன் போட்ட ஃபிஷ்லாம் பாருங்கள், நல்லா பார்க்கவே செம்ம அழகாக இருந்துச்சு. திருக்க மீன்லாம் வந்து 5 மீன் 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ரொம்ப பெருசு இல்லை, ஓரளவுக்கு மீடியம் சைஸாக இருந்துச்சு. 5 மீன் வந்து 100 ரூபான்னு சொல்லி தந்தாங்க. திருக்க மீன் வந்து நமக்கு முதுகு வலிக்கு இடுப்பு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. மிளகு சீரகம்லாம் போட்டு குழம்பு வச்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு போட்லேயும் ஒவ்வொரு விதமான மீன் வரும். அவங்க போகிற ஆழத்தை பொறுத்து, போகிற அந்த இடத்த பொறுத்துன்னு நினைக்கிறேன், வேறு வேறு மீன்லாம் வரும். நீங்கள் அந்த போட் வந்து கரைக்கு கரெக்டாக வர டைம் பார்த்து அந்த வலை பிரிப்பாங்கள்ல, அப்போ போய் என்னென்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு மீனை வாங்கிக்கலாம். சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் வரைக்கும் அன்னைக்கு என்ன கிடைக்குதோ அந்த மீன்லாம் நமக்கு இங்கே வந்து பார்த்து வாங்கிக்க முடியும். அது மாதிரி இங்கே அவங்க சொல்கிற ரேட் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாது. அவங்க சொல்கிறதுலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம். நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்டோன்னா கம்மி பண்ணி சில பேர் தருவாங்க. அதே மாதிரி சில போட்டில் உள்ளவங்க வந்து ரேட்டு கம்மி பண்ண மாட்டாங்க, ஆனால் மீன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்க அப்படின்னு கேட்டோன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நமக்கு போட்டு தருவாங்க. ஒருவேளை அவங்க வந்து நமக்கு ரேட்டு கம்மி பண்ணலைன்னா கொஞ்சம் மீன் போட்டு கொடுங்கண்ணா அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு வந்து மீன் எக்ஸஸாக போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் பேசி வாங்கிக்கணும். இந்த இடத்துல இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா வரிப்பாறை, வாழை, காணாங்கத்தை, அதுக்கப்புறமா பாறை மீன் எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சங்கரா மீன், நகரை அது கூட ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கடலில் வாழக்கூடிய ஒரு வகையான பாம்பு வகையை சேர்ந்தது அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்து இந்த போட்டில் இருக்கிற அந்த வலையெல்லாம் எடுத்து கீழே இறக்கி வச்சதுக்கப்புறமா திருப்பி நாங்கள் கடல்லே விட்டுருவோம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப வித்தியாசமாக அதே டைமில் உயிரோடு இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் நேரம் அதை பார்த்துட்டு வந்தோம். இது மாதிரி ஏதாவது நீங்கள் வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்காம இதை வந்து கையை வச்சு பிடிச்சிடவோ எதுவும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா சில இது வந்து ரொம்ப விஷத்தன்மை உள்ளதாக இருக்கும். ஸோ பார்க்க மட்டும் செய்யுங்க, அவங்கள கேட்காம இதெல்லாம் வந்து தொட்டுறாதீங்க. இந்த வலை ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கவளை மீன் சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் 100 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 30 மீன் வரைக்கும் இந்த மீனில் தராங்க. இந்த கிரே கலரில் டாட் டாட்டாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரா மீன் சொல்லுவாங்க. இது நல்லா பெரிய சைஸாகவே இருந்துச்சு. அது பக்கத்தில் இந்த ஒயிட்டாக கீழே போடுறாங்க பார்த்தீங்களா, இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா பாறை மீன். இது வந்து ஒரு மீன் 700 ரூபா அது மாதிரி சொன்னாங்க. 2 மீனாக நம்ம சேர்த்து வாங்கும்போது, 3 மீனாக சேர்த்து வாங்கும்போது கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி தருவாங்க. அதுக்கப்புறம் நல்ல பெரிய சைஸ் கிளி மீன் இருந்துச்சு. ஒவ்வொரு போட்டாக பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இந்த மாதிரி கரைக்கு வந்துட்டே இருப்பாங்க. அந்த கரையில் வந்து நம்ம வலை பிரிக்கும்போது அதில் என்ன மீன் இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கணும். இந்த மீன் பாருங்கள், நல்லா உயிரோட கரையில் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக அப்படியே துடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷு லைவாக இருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். எனக்கு கொஞ்சம் த்ரோட் சரியில்லை, அதனால் வாய்ஸ் நல்லா இல்லைனாலும் வாய்ஸ் கிளியராக இல்லைனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் அப்பப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட நான் அந்த வீடியோவில் இடையிடையே ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் திருக்க மீன், மற்ற எல்லாமே ஊடா மீன். இந்த ஊடா மீன் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். இது குழம்பு வச்சாலும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ரை பண்ணாலும் ஃப்ரை பண்ணுறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வாங்கின மீன் பார்த்திங்கன்னா இந்த மீன் தான் வாங்கினேன். ஒரு 400 ருபீஸ்க்கு இந்த மீன் தான் நாங்கள் வாங்கினோம். இந்த எறா பார்த்தீங்கன்னா பீச்சிலேருந்து பிடிச்சிட்டு வந்து அப்படி நல்லா உயிரோடு இருந்தது. நான் இவ்வளோ பெரிய எறா இப்படி உயிரோடெல்லாம் நான் கையில் பிடிச்சதே கிடையாது. அதனால் ஆட்லியா, ஷக்கினா, நானி எல்லாமே அதை வந்து கொஞ்சம் கையில் வாங்கி
ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோவும் எடுத்துகிட்டு பார்த்துட்டு லாஸ்ட்டாக இந்த எறாவை நாங்களே வாங்கிக்கிட்டோம். இது வந்து 2 இருந்ததுனால 2 எறா மட்டும் 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஆனால் 2 வந்து கிட்டத்தட்ட ஒரு 350 கிராம் 300 கிராம் இருக்கும். அந்தளவுக்கு பெரிய சைஸ் எறாவாக இருந்துச்சு. இது பக்கெட்டில் போட்டோடனே நல்லா லைவாகவே இருந்துச்சு. இந்த காலெல்லாம் நல்லா ஆட்டுது பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு எறா கூட கொடுத்தாங்க. மொத்தம் 2 எறா வந்து 50 ரூபாய்க்கு அப்படியே எடுத்துக்க சொன்னாங்க. நாங்கள் வாங்கிக்கிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் 800 ரூபா. எங்களால் தூக்கவே முடியல, அவ்வளோ பெருசாக ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. ஷக்கினாவுக்கே எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். பசங்க இதெல்லாம் கையில் வாங்கி பிடிச்சி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் நாங்கள் வாங்கினோம். இதை நாங்கள் வாங்கலை, இன்னொரு அண்ணா தான் வாங்கியிருந்தாங்க. என்னோடய கைக்கே பாருங்கள், அந்த கை ஃபுல்லாக கவர் ஆகிற அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. இந்த 2 மீன் பார்த்திங்கன்னா இது 2 மீன் 800 ரூபா, அது ஒரு மீன் 800 ரூபா. மொத்தமாக சேர்த்து அவங்க 1500 ரூபாய்க்கு இந்த 3 மீனே வாங்கியிருந்தாங்க. இது நாங்கள் வாங்கலை, இன்னொரு அண்ணா தான் வாங்கியிருந்தாங்க. நாங்கள் ஜஸ்ட்டு பார்க்குறதுக்காக வாங்கிட்டு திருப்பி கொடுத்துட்டோம். இந்த மாதிரி பேலன்ஸ் இருக்கிற மீன்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்திலே அப்படியே ரீசேல் பண்ணுறவங்களுக்கு சேல் பண்ணிடுவாங்க. அவங்க அதில் ஒரு மார்ஜின் வச்சு மார்க்கெட்டில் போய் சேல் பண்ணுவாங்க. இந்த மீன் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான் வாங்கின மீன். இது ஃபுல்லாமே 400 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஆனால் நல்ல ஃப்ரெஷ் மீன், நல்லா இருந்துச்சு. மீன் வாங்கிட்டு அங்கேயே க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. உங்களுக்கு க்ளீன் பண்ண தெரிலனா அங்கேயே க்ளீன் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பாத்திரத்தில் இருக்கிற மீன் கவளை மீன். இந்த மீன் ஃபுல்லாக 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 30 மீன் வரைக்கும் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இதோட முடியுது. எப்போதும் போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான தரமான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இருப்பதை வைத்து சிறப்பாய் வாழலாம். பாய்.